குட் மார்னிங். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்? பெட் அனிமல்ஸு நட்டி டொமஸ்டிக் அனிமல்ஸ்னால் வீட்டில் வாழக்கூடியது. ஓகே, ஒவ்வொன்றுத்துக்கும் அதோட பேர், அதோட சவுண்டு எப்படி கொடுக்குதுன்னு பார்ப்போமா? ஓகே, இது பேர் என்ன? இங்கிலீஷில் வெரி குட். அது எப்படி கத்தும்? மே மே. ஓகே, இதுக்கு பேர் என்னது? ஷீப். ஷீப்னா என்ன? காட்டில் இருக்கிற ஆடு. ஓகேவா? அதுலேருந்து தான் நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னா உள்ளன் கிடைக்குது. சொற்றுலாம் செய்கிறோம் பார்த்தியா, அதுலேருந்து கிடைக்கும். ஸோ இது அந்த ஆட்டை வந்து பால் குடித்தா நல்லது. அதே மாதிரி இந்த ஷீப்லேருந்து நம்மளுக்கு வந்து இந்த குளிர்காலத்துக்கெலாம் போட்டிருக்கோம் பார்த்தியா சொற்று, அதெல்லாம் வந்து இதில் தான் கிடைக்கிது. இது எப்படி கத்தும்? மே மே. அடுத்தது வந்து இது பேர் என்ன? நாய்க்குட்டி. இங்கிலீஷில் வெரி குட். அதனால் அது பெட் அனிமல்ஸும் இருக்கும், டொமஸ்டிக் அனிமல்ஸாகவும் இருக்கும். அதுக்கு இது இங்கிலீஷில் என்ன? டாக். டாக் எப்படி கத்தும்? வெரி குட். இதுக்கு பேர் என்ன? கழுதை. கழுதை. அதுக்கு இங்கிலீஷில் என்ன? டாங்கி. ஸோ இந்த டாங்கிக்கு வந்து நம்ம என்ன செய்யணும்? எப்படி கத்தும் தெரியுமா? கணைக்கும். ஓகே, இதுக்கு அது வந்து நம்மளோட ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து அயன் பண்ணுறதுக்கு கொண்டு போவாங்க. தண்ணியில் வந்து வைகை ஆற்றுல வந்து அலசி கொண்டு வருவாங்க. ஓகே ஓகே. இது பேர் என்ன? ஒட்டகம். ஒட்டகம் வந்து எங்கே இருக்கும்? பாலைவனம். நம்மளோட மெட்டீரியல்ஸு ஜாமான்லாம் வந்து தூக்கிட்டு போகும். சரியா? அடுத்தது இது பேர் என்ன? பெட் அனிமலா? இது என்ன வீட்டில் பெட் செல்லமாக வச்சுருப்போமா இல்லையா? அதனால இது பேர் என்னது? பூனை குட்டி. அதனால இது பேர் பெட் அனிமல். இதுக்கு இங்கிலீஷில் என்ன? வெரி குட். கேட் எப்படி கத்தும்? வெரி குட். இதுக்கு பேர் என்ன? அதுக்கு இங்கிலீஷில் பிக். ஸோ அது பெட் அனிமலா? வீட்டில் வச்சுருப்போமா? வச்சுக்க மாட்டோமா? வெரி குட். அதுக்கு எப்படி கத்தும் தெரியுமா? அது எனக்கு தெரியல. அடுத்து இது பேர் என்ன? அப்படி கத்துமா? சரி, பார்த்துருக்கீங்களா பண்ணிய? எங்கே போய் பார்த்துருக்கீங்க? மேம் அப்படி சொல்லி கொடுத்தாங்களா? எந்த மேம்? புவனா மேம் சொல்லி கொடுத்தாங்களா? வெரி குட். இந்த இது பேர் என்ன? சூப்பர். பேரட்டா? ரேபிட்டா? நல்லா சொல்லுங்கள். ரேபிட்டா? அது எப்படி கத்தும்? இது வரைக்கும் எனக்கும் தெரியல. அப்படி சொல்லுமா? சரி, ரேபிட் எப்படி தாவி குச்சி போகும்? வெரி குட், சூப்பர். இது பேர் என்ன? சும்மா விளையாட்டுக்கு, அதெல்லாம் சேர்ந்து தான் சாப்பிடுவாங்க. ஓகே, இது பேர் என்ன? இங்கிலீஷில் கவ். வெரி குட். செகண்ட். சூப்பர். கவ் நம்மளுக்கு என்ன கொடுக்கும்? பால் கொடுக்கும். சூப்பர். ஓகே, அது கோமாதா சொல்லி கும்பிடுவோமா? வெரி குட். இது பேர் என்ன? குதிரை. குதிரைக்கு இங்கிலீஷில் என்ன? ஹார்ஸ். சூப்பர், ஃபேண்டாஸ்டிக். கை கொடுங்க. வெரி குட். ஹார்ஸுக்கு வந்து எப்படி கத்தும்? அப்படின்னு கணைக்கும். யார் வந்தாலுமே அது அப்படி தான் கணைக்கும். சொல்லுங்க. சரி, மாடு எப்படி கத்தும்? மாடு உங்களுக்கு தெரியும்? ஓகே, சூப்பர். தேங்க்யூ ஆதித்ய சிவராயன். சொல்லுங்கள். தேங்க்யூ கோகுல் கிட்ஸ். கொரோனாவில் பத்திரமாக வீட்டில் இருப்போம். இப்படி சொல்லுங்க. தேங்க்யூ. இந்த கையில் நட்டின்னு எப்படி சொல்லுங்கள்? நமஸ்காரம். ரெண்டு கையில் சொல்லுங்கள். வெரி குட். ஓம் நம சிவாயா.